ஹலோ மாணவர்களே, இன்றைய வகுப்புக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இந்த தலைப்பில் நீங்கள் கேஸ் மெட்டல் ஆர்க் வெல்டிங் செயல்முறையை ஃபிளாட் பொசிஷனில் 10 mm திக்னஸ் கொண்ட மைல்டு ஸ்டீல் பிளேட்டின் ஓப்பன் கார்னர் ஜாயிண்ட் வெல்டிங் செய்வதை பற்றி கற்றுக்கொள்வீர்கள். இந்த தலைப்பின் முடிவில் உங்களால் 150 mm நீளம், 50 mm அகலம் மற்றும் 10 mm தடிமன் கொண்ட MS பிளேட் தயாரிக்கவும், கார்னர் ஜாயிண்டை ஃபிளாட் பொசிஷனில் வைத்து பிளேட்டுகளை டேக் வெல்ட் செய்யவும், யூனிஃபார்ம் டிராவல் ஸ்பீடில் வெல்ட் பீடை டெபாசிட் செய்யவும், வெல்டின் மேற்பரப்பு குறைபாடுகளை ஆய்வு செய்யவும் முடியும். வெல்டிங் செஷனுக்கு தேவையான உபகரணங்களை பார்க்கலாம். ஸ்டீல் ரூல், ball peen hammer, half round file, tri-square, tongs, chipping hammer, steel wire brush, personal safety equipment, key and spanner, helmet type screen, angle grinder, gas regulator with flow meter, CO2 gas heater, welding power source, constant speed மற்றும் voltage-ஐ உறுதி செய்யும் wire feeders, supply of electrode wire, welding gun, shielding gas cylinder. GMAW செயல்முறையில் ஃபிளாட் பொசிஷனில் 10 mm தடிமன் கொண்ட MS பிளேட் மீது ஓப்பன் கார்னர் ஜாயிண்ட்கான ப்ரீ வெல்டிங் ப்ரிப்பரேஷனை பற்றி பார்க்கலாம். பாதுகாப்பு ஆடைகளை அணியவும். 150 mm நீளம், 50 mm அகலம் மற்றும் 10 mm தடிமன் கொண்ட MS பிளேட்டை வரைபடத்தின்படி கட் செய்யவும். MS பிளேட்டுகளை டீபர் மற்றும் கிளீன் செய்வதற்கு ஃபைலிங்கை பயன்படுத்தப்பட வேண்டும். பிளேட்டின் முனைகளை ஸ்கொயராக கிரைண்ட் அல்லது ஃபைல் செய்யவும். பிளேட்டுகளை ஃபிளாட் பொசிஷனில் கார்னர் ஜாயிண்டாக செட் செய்யவும். டார்ச்சை சரியான இடத்தில் வைக்கவும். கரண்டை 90 முதல் 100 ஆம்பியருக்கு செட் செய்யவும். சரியான வயர் ஸ்பீடிங் ரேட் 1 நிமிடத்திற்கு 3 முதல் 4 மீட்டர். ஆர்க் வோல்டேஜ் செட் செய்து டிப் டிரான்ஸ்ஃபர் மோடை தேர்ந்தெடுக்கவும். 1 முதல் 2 mm டயா கொண்ட காப்பர் பிளேட்டட் மைல் ஸ்டீல் ஃபில்லர் வயரை பயன்படுத்தவும். கார்னர் ஜாயிண்ட்டுக்காக பிளேட்டுகளை டேக் வெல்ட் செய்யும் போது அதன் கோணம் 90 டிகிரியில் வைக்கப்பட வேண்டும். கார்னர் ஜாயிண்ட்டுகளின் இரு முனைகளிலும் டேக் வெல்ட் செய்யவும். இரு பக்கங்களிலும் 10 mm டேக் சைஸ் பராமரிக்கவும். GMAW செயல்முறையில் ஃபிளாட் பொசிஷனில் 10 mm தடிமன் கொண்ட MS பிளேட் மீது ஓப்பன் கார்னர் ஜாயிண்ட் வெல்டிங் ப்ராசஸை இப்போது பார்க்கலாம். வெல்டிங் டேபிளில் டேக் வெல்டட் ஜாபை ஃபிளாட்டாக வைக்கவும். சீரான வேகத்தில் வெல்டை டெபாசிட் செய்யவும். கீ ஹோல் மூலம் ஃபைன் பெனிட்ரேஷனை பராமரிக்க ரூட் ரன் டெபாசிட் செய்யவும். வயர் பிரஷ் கொண்டு ரூட் ரன்னை சுத்தம் செய்யவும். ஸ்ட்ரிங்கர் பீட் உபயோகித்து செகண்ட் ரன்னை டெபாசிட் செய்யவும். பொருத்தமான டார்ச் ஆங்கிள் மற்றும் ஆர்க் டிராவலுடன் குட் பெனிட்ரேஷன் மற்றும் ஈவன் ஃபியூஷன் ஆகியவற்றை உறுதி செய்யவும். ஸ்டீல் வயர் பிரஷ் கொண்டு வெல்ட் பீடை சுத்தம் செய்யவும்.
பொருத்தமான டார்ச் ஆங்கிள் மற்றும் ஆர்க் டிராவலுடன் குட் பெனிட்ரேஷன் மற்றும் ஈவன் ஃபியூஷன் ஆகியவற்றை உறுதி செய்யவும். ஸ்ட்ரிங்கர் பீட் பயன்படுத்தி தேர்ட் ரன்னை டெபாசிட் செய்யவும். ஸ்டீல் வயர் பிரஷ் கொண்டு பீடை சுத்தம் செய்யவும். மேற்பரப்பு குறைபாடுகளுக்கு பீடை ஆய்வு செய்யவும். GMAW செயல்முறையில் ஃபிளாட் பொசிஷனில் 10 mm தடிமன் கொண்ட MS பிளேட்டின் மேல் ஓப்பன் கார்னர் ஜாயின் செய்வதற்கான சில முக்கிய குறிப்புகள். பாதுகாப்பு ஆடைகளை அணியவும். வெல்ட் ஸ்பேட்டர்ஸுடன் டார்ச் நாசில் கிளாக் ஆகும் போதெல்லாம் ஆன்டி ஸ்பேட்டர் ஸ்ப்ரேயை பயன்படுத்தவும். இதை செய்யவில்லை என்றால் வயர் ஃபீட் இர்ரெகுலர் ஆகி அன்எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்க் உருவாகிவிடும். கார்பன் டை ஆக்சைடு வாயு ஓட்டம் சீரானதாக இருக்காது. இதனால் வெல்ட் மற்றும் பொரோசிட்டியின் அட்மாஸ்பியரிக் கண்டாமினேஷன் ஏற்படும். சீரான மற்றும் போதுமான ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்காக வெல்டை ஆய்வு செய்யவும். வெல்ட் செய்த பகுதியை சுத்தம் செய்யவும். வெல்டிங் டிஃபெக்ட்ஸ்க்காக ஆய்வு செய்யவும். இப்போது ஜாயிண்ட்களை ஆய்வு செய்யலாம். ஓவர்லாப், undercut, root penetrational lack, spatters, blowholes, excess reinforcement, slag inclusion. இந்த தலைப்பிலிருந்து என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்பதை இப்போது ஒரு குயிக் ரீகேப் செய்யலாம். 150 mm லெங்த், 50 mm விட்த் அண்ட் 10 mm திக்னஸ் கொண்ட மைல்ட் ஸ்டீல் பிளேட் தயாரிக்கவும். ஃப்ளாட் பொசிஷனில் கார்னர் ஜாயிண்டை செட் செய்யவும். பிளேட்டுகளை டேக் வெல்டு செய்யவும். யூனிஃபார்ம் டிராவல் ஸ்பீடில் வெல்ட் பீடை டெபாசிட் செய்யவும். வெல்டிங் மேற்பரப்பில் ஏதாவது குறை இருக்கிறதா என்று ஆய்வு செய்யவும் கற்றுக்கொண்டீர்கள். நன்றி மாணவர்களை, அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். பாய்.